அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த் டிப்ஸோடு தான் வந்திருக்கேங்க. இந்த ஹெல்த் டிப்ஸ் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க பொருளே பயன்படுத்தி எப்படி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி மற்றும் இருமல், தலைவலி இதை எல்லாத்தையுமே எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிறத தாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த டிப்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் நம்மளோட வீட்டில் என் குழந்தைங்களுக்குலேருந்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் பயன்படுத்தினதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேங்க. வாங்க ஒவ்வொரு டிப்ஸாக நம்ம பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா சளிங்க. குழந்தைங்களுக்கு சளி இருக்கும் போகும்போது என்ன செய்கிறது அப்படிங்கிறதே தெரியாது. அந்த நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த குழிக்கரண்டியில் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் நம்ம நிரப்பிக்கிடணும். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதில் ஒரே ஒரு சின்ன துண்டு கற்பூரங்க. நீங்கள் பச்சை கற்பூரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை ரெண்டையுமே ஒன்றா ஒரு குழிக்கரண்டியில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சூடுபடுத்திக்கோங்க. இப்போ நான் சூடுபடுத்தி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய கற்பூரம் நல்லா கரைஞ்சி எண்ணெயோடு கலந்துக்கிடணுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் இறக்கி வச்சுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு நம்மளுக்கு கை பொறுக்கிற சூட்டில் எடுத்து குழந்தைங்களுடைய நெற்றி பகுதி, அப்புறம் நெஞ்சு பகுதி, அப்புறம் முதுகு, கால், பாதம் இந்த மாதிரி இடத்துல எல்லாத்துலேயுமே நீங்கள் தடவி விட்டீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய சளி ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருதுங்க. இது என்னோட பாப்பாவுக்கு நான் அடிக்கடி சளி பிடிக்கும் போகும்போது இந்த ட்ரீட்மெண்ட் தான் நான் வீட்டில் செய்வேன். அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்குங்க. 1 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய சளியை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் விக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை 1 ஸ்பூனில் எடுத்துகிட்டு நல்லா ஹீட் பண்ணிடுங்க. ஹீட் பண்ணிவிட்டு அந்த ஹீட் பண்ணக்கூடிய அந்த சாறை எடுத்து அப்படியே பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா இருக்கக்கூடிய சளிகள் எல்லாத்தையுமே அப்படியே கண்ட்ரோல் பண்ணுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விக்ஸை உருக்கி தேய்க்கும் போது இருக்கக்கூடிய சளிகள் எல்லாமே அப்படியே குணமாயிருங்க. 3வது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த விரல் மஞ்சளுங்க. கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க, அதாவது 4 வயசு 5 வயசு அப்புறம் நம்மளை மாதிரி பெரியவங்களுக்கு மூக்கடைப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த விரல் மஞ்சளை நல்லா சுட்டு எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய புகையை நம்ம சுவாசித்தோம் அப்படின்னா உடனே மூக்கடைப்புலாம் க்யூர் ஆயிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுடணுங்க. நல்லா சுட்டுட்டு அந்த மஞ்சள் நல்லா கருப்பு நிறமாக ஆகணும். கருப்பு நிறமாக ஆகும் போகும்போது நீங்கள் அதிலேருந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி புகை வருங்க. இந்த மாதிரி புகை வரும்போது அதை அப்படியே நம்ம அந்த புகையை சுவாசம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய மூக்கடைப்பு அப்படியே குறைஞ்சி மூக்கடைப்பு இல்லாமையே நம்மளுக்கு ஆயிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு குறிப்புங்க, இந்த சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு இதை உரலில் இடித்து இதில் இருக்கக்கூடிய சாறை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ சளி இருந்தாலுமே அது அப்படியே குறைஞ்சிருங்க. இதே சின்ன வெங்காயத்தை பெரியவங்க நல்லா சவைச்சி இதில் இருக்கக்கூடிய சாறை நம்ம சாப்பிட போகும்போது நம்மளுக்கும் இருக்கக்கூடிய சளி தொந்தரவுகள் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய திருநீருங்க. இந்த திருநீரை பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தலையில் நீர் இருந்துச்சு அப்படின்னா இதை நெற்றியில் பூசி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய நீராக இருந்தாலுமே அப்படியே உறிஞ்சிட்டு வந்துருங்க. அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா கருமிளகுங்க. மிளகு இருக்குது பார்த்திங்களா, இந்த மிளகை நீங்கள் பொடி பண்ணி பாலில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா சளி அப்படியே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிருங்க. அதே மாதிரி இந்த மிளகு பார்த்திங்கன்னா பெரியவங்க தொண்டை வலி இருக்கும் பார்த்திங்களா, தொண்டை எச்சே முழுங்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா இதில் ஒரு 4-5 மிளகை எடுத்து நல்லா வாயில் போட்டு நல்லா சவைச்சிருங்க. சவைச்சி அதோடைய சாறை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கும் போகும்போது தொண்டை வலி அப்படியே குணமாயிருங்க.
அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா கல்லுப்பும் வெந்நியுங்க. இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா தொண்டை வலி, தொண்டை கட்டி இருக்குது அப்படின்னா, தொண்டை ரொம்ப வந்து காந்துது அந்த மாதிரி இருக்குது, தொண்டை வலியில் வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுதோம் அப்படின்னா, இந்த கல்லுப்பில் வந்து ஒரு கை அளவுக்கு எடுத்துகிட்டு நல்ல சூடு வந்து நம்ம தாங்கக்கூடிய அளவுக்கு தண்ணியை வந்து சூடுபடுத்திட்டு, அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லுப்பை வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு நம்ம தொண்டையில் வந்து ஊற்றி கொப்பளிச்சிங்க அப்படின்னா எவ்வளவு வந்து தொண்டை வலி இருந்தாலுமே இந்த கல்லுப்பும் தண்ணியும் வந்து அதை வந்து டோட்டலாக வந்து க்யூர் பண்ணி தந்துருங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான குறிப்பு பார்த்திங்கன்னா தேனுங்க. இந்த தேனை வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் வந்து தினமும் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ சளி இருந்தாலுமே அந்த சளி வந்து அப்படியே வந்து குணப்படுத்தி கொடுத்துருங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து தொண்டையில் வந்து ரொம்ப வலி ஏற்படுங்க. சளி இருந்துச்சு அப்படின்னா தொண்டை வலி அதிகமாக இருக்கும். இருமல் வந்து போகவே போகாது. நைட்டு தூங்கும் போகும்போது பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களும் சரி நம்மளும் சரி பார்த்திங்கன்னா இருமல் வந்து ரொம்ப பாடாப்படுத்தி எடுக்கும். அப்படி வந்து இருமல் வந்து போகலை அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்துகிட்டு சுண்ணாம்பு வந்து வச்சுக்கோங்க வீட்டில். சுண்ணாம்பையும் தேனையும் வந்து மிக்ஸ் பண்ணி தொண்டையில், அதாவது வந்து சங்கு பகுதி இருக்குது பார்த்திங்களா, தொண்டோடைய வெளிப்புறத்தில் வந்து நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த தேனும் சுண்ணாம்பும் வந்து நல்ல இறுகுங்க. இறுகிற சமயத்தில் வந்து தொண்டையில் இருக்கக்கூடிய வலியும் சளியும் வந்து அப்படியே வந்து குணமாகுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்க பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏற்படக்கூடிய தலைவலி, சளி மற்றும் இருமலை வந்து எப்படி வந்து நம்ம குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்த்தோங்க. இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோடய வீட்டில் வந்து என் குழந்தைங்களுக்கும் எங்களுக்குமே நான் பயன்படுத்தக்கூடியது தாங்க உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.